இதை இதை இப்படி கொஞ்சம் அமுக்கி விட்டுக்கோ. அதெல்லாம் அமுக்கி விட்டுக்கல. எங்கே கத்திரிக்கோள் கொடுத்தது? கத்திரிக்கோள் நீங்க எங்க கொடுத்தீங்க? இதெல்லாம் எனக்கு தெரியாதுடையா. அப்படி எடுக்கிறது இல்லம்மா. நீ என்னமா பண்ற? புக்கட்டா என்ன போட தெரியாதுடா. இப்படிதான் சொல்லிட்டு இருக்க 1/2 மணி நேரமா. அப்படி இல்ல என்னடா ஒரு இது எனக்கு தெரியாதுடா. என்னவா நீ பண்ற? இதுக்கப்புறம் நான் போடுறேன். எனக்கு பிடிச்சது என்ன பிரச்சனை? கதன் போட்டுட்டேன். அதெல்லாம் கட் பண்ணணும். எதை கட் பண்ணோம்? அந்த கார்னர்லாம் பேப்பரே வரக்கூடாது தெரியுமா? கடைசி அங்கேருந்து இழுத்துக்கலாம், மொத்தமா வந்துடும். அதெல்லாம் அப்படிதான் போட்டு மிஸ்டேக் பண்றதான் பண்றேன். எனக்குள்ளதான் பண்ணுமா? Perfection comes from mistakes.